ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் வெல்கம். இது நம்ம மீன் கடை யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃப்ரிட்ஜ் டேங்க் வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சு. மீன் வேறு கொஞ்சம் செத்து போச்சு. அதனால் இதை க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அதில் இருக்க பழைய தண்ணியை பிடிச்சி வச்சுக்குப்போம் கொஞ்சம். இதில் வந்து மீன் பிடிச்சி விட போகிறோம் ஃபஸ்ட்டு. அதில் இருக்க மீன் எல்லாத்தையும் ஆல்ரெடி எடுக்கிறப்பே கொஞ்சம் கப்பீஸ் வந்துடுச்சு. பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்க செடியெல்லாம் எடுக்கணும். அந்த செடியெல்லாம் எடுக்கிறதுக்காக இன்னொரு டப்பா எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இந்த மீன் வந்துச்சான்னு பார்த்துட்டு இல்லைன்ற வச்சுட்டு இப்போ செடி எல்லாத்தையும் எடுக்கலாம். செடி கொஞ்சம் நிறையவே இருக்குது. ஃபாக்ஸ்டெயில் வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் நான் ஏரியிலேருந்து போட்ட கொஞ்சம் செடி வேறு இருக்குது. அதனால் எடுக்கிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாகுது. மீனும் கூட சேர்ந்து வந்துடுமோன்னு பயமாக வேறு இருக்குது. குட்டி ப்ரைஸ்லாம் இருக்குது அதில். அதனால் பார்த்து எடுத்துகிட்ருக்கோம். நான் உங்களுக்கு செடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், செடி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் மீனை பிடிக்க வேண்டியது தான். மீனை பிடிச்சி நம்ம ஆல்ரெடி பிடிச்சி வச்ச பழைய தண்ணியிலே விட்றோம். நெட்லேயே கொஞ்சம் மாட்டிக்குதுங்க. அதுதான் பார்த்து விட்டுட்ருக்கோம். கொஞ்சம் இதானாலும் ப்ரெஷர் கொடுத்தாலும் செத்துரும் மீன் வேறு. ஏன்னா சின்ன ப்ரைஸ்லாம் இருக்குது அதில். இன்னொரு அள்ளும் ஃபுல்லாக மேலே இருக்க குட்டீஸ் எல்லாத்தையும் பிடிப்போம். வளைச்சாலுன்னா கூட குட்டி மீன் மட்டும் தான் மாட்டுது. பெரிய மீன்லாம் எஸ்கேப் ஆகி உள்ளே போயிடுது. நான் உங்களுக்கு மீன் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு அப்புறம் காட்டுறேன். அவ்வளோதான், மீன் எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. பிடிச்ச மீன்லாம் அதை காட்டுறேன் உங்களுக்கு. இதோ பக்கெட்டில் தான் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், மொத்த தண்ணியும் எடுத்தாச்சு. கொஞ்சம் பாசம் இருக்கட்டும்னு சொல்லி விட்ருக்கேன். ஏன்னா பாசம் கொஞ்சம் இருந்தால் தான் மீனுக்கு நல்லது. அதனால் அவ்வளோ க்ளீன் பண்ணல. சரி, உங்களுக்கு இதுக்கப்புறம் வாட்டர் அப்டேட் பண்ணிவிட்டு காட்டுறேன். தண்ணி ஏற்றியாச்சு. இதுக்கப்புறம் செடியை ஃபஸ்ட்டு போடலாம் எடுத்து. அதுக்கு முன்னாடி மேலே இருக்க தூசெலாம் கொஞ்சம் இருக்குது. அதை வந்து நெட்டை வச்சு எடுத்துடலாம். மொத்த அழுகையும் எடுத்துடுறோம் ஃபஸ்ட்டு, மேலே இருக்கிறது எல்லாத்தையும். செடி போட ஆரம்பிச்சிடலாம். நான் உங்களுக்கு செடி எல்லாத்தையும் போட்டுட்டு காட்டுறேன். அவ்வளோதான், செடி எல்லாத்தையும் போட்டாச்சு. நான் போட்ட செடியெல்லாம் நல்லா க்ரோ ஆகுது. இப்போ மீனை பிடிச்சி விட்டுடலாம். இதோ இருக்குது. இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் பிடிச்சி வச்சுருக்க மீனில் கப்பீஸ் எல்லாம். இதில் வந்து எல்லா வெரைட்டியும் இருக்குது. ரெட் டெயிலு, ஸ்னேக் ஸ்கின்னு, அப்புறம் ஆஃப் பிளாக்கு, இதெல்லாம் இருக்குது. ஓடும் எவ்வளோ ஜாலியாக போகிறாங்க. வலையை விட்டு கூட போக மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பொழுது வலையில் இருக்கிறதுக்கு. நிறைய ப்ரைஸ் இருக்குது அதில். அதுதான் பார்த்து பொறுமையாக விட்டுட்ருக்கோம். போயிட்டு திரும்ப வலையிலே வந்து மாட்டிக்கிறாங்க.
மீன் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், மீன் எல்லாத்தையும் விட்டாச்சு. அவ்வளோதான், டேங்க் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. மீன்லாம் ஜாலியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.